Hi friends, welcome to nahulkuttychannel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி அது ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரைடேக்கான vlog தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஃப்ரைடே மார்னிங் நான் குக்கிங் பண்ணுறது பார்த்துட்டு நகுலும் நான் குக்கிங் பண்ணுறமான்னு சொல்லி பண்ணிகிட்ருக்காரு. மதியம் பார்த்தீங்கன்னா ஹேர் கேர் ரொட்டீன் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஹேர் கேருக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் விளக்கெண்ணையும் நான் வந்து எடுத்துக்கிறேன். இந்த எண்ணெய் பார்த்தீங்கன்னா மரச்செக்கில் அரைச்ச எண்ணெய் ஊர்லேருந்து வரும்போதே வாங்கிட்டு வந்துடுவேன். இப்போ ரெண்டுமே சம அளவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு வெறும் விளக்கெண்ணையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப பிசுன்னு இருக்கும். அதுக்காக தேங்காய் நல்லெண்ணெயும் ஆட் பண்ணிக்கணும். லைட்டாக சூடு பண்ணிக்கணும். ரொம்ப கொதி வர தேவையில்லை. லைட்டாக சூடு பண்ணிவிட்டு இந்த மாதிரி கை விரலால் நம்மளுடைய ஸ்கேல்ஃப்க்கு வந்து நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு தேய்ச்சி கொடுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த ரத்தோட்டம்லாம் நல்லா வரும். இப்போ ரெண்டு கையிலையும் நல்லா டிப் பண்ணிவிட்டு அந்த விரலால் டிப் பண்ணி எண்ணெய் நல்லா ஸ்கேல்ஃபில் படுற மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கை விரலால் பார்த்திங்கன்னா நல்லா மசாஜ் பண்ணி கொடுக்கணும். ரொம்ப அழுத்தக்கூடாது. சாஃப்டாக லைட்டாக மசாஜ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கணும் எல்லா பக்கமும். அப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த பிளட் சர்க்குலேஷன் ரொம்ப நல்லா நடக்கும். இந்த மாதிரி வீக்லி ட்வைஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்மளுக்கு டேண்ட்ரஃபும் குறையும், ஹேர் க்ரோத்தும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு 1/2 அன் ஹவர் தலையில் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஹேர் பாத் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முடி நல்லா சாஃப்டாக இருக்கும். ஹேர் கேர் ரொட்டீன்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் பார்த்திங்கன்னா பிரதோஷம் அன்றைக்கி ஃப்ரைடே, அதனால் பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு போகலான்ட்டு போயிருந்தோம். கோவில் பார்த்திங்கன்னா வேலை அப்போ தான் நடந்துகிட்ருக்கு, இன்னும் கட்டி முடிக்கல, பாதி வேலை நடந்துகிட்ருக்கு. அதனால் சாமியை தனி அறையில் வச்சு பூஜை நடத்திட்டு இருந்தாங்க. பூஜையெல்லாம் முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா பிரசாதத்துக்காக லைனில் நின்றுட்டு இருந்தோம். பிரசாதம் வாங்கிட்டு நகுல் வீட்டில் போய் சாப்பிட்லான்னு சொன்னார். அதனால் வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். பிரசாதம் கவுனி அரிசி வந்து நாட்டு சக்கரை போட்டு கொடுத்தாங்க. அது கூட தயிர் சாதம், வெண்பொங்கல் எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. வீட்டுக்கு கொண்டு வந்து சாப்பிட்டோம். நெக்ஸ்ட் டே சாட்டர்டே நைட் பார்த்திங்கன்னா ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரிட்ஜை வந்து டீப் க்ளீன் பண்ணலான்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி டீப் க்ளீன் பண்ணி வச்சுருவேன். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வீக்லி ஒன்ஸ் லைட்டாக தொடச்சி விட்டோம்னா நம்மளுக்கு ஒர்க்கு ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி டீப் க்ளீன் பண்ணி வச்சுருவேன் மந்த்லி ஒன்ஸ். டீப் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லா திங்ஸையும் எடுத்து வச்சிடலாம். ஃபஸ்ட்டு பேக்கெட்டில் இருக்கிறதெல்லாம் எடுத்து ஒரு பேஸ்கெட்டில் போட்டு வச்சுக்கிறேன். இந்த மாதிரி பாட்டாக எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் ஒர்க்கு, மறுபடியும் அலைன் பண்ணி எடுத்து வைக்கிறதுக்கு. இப்போ ஒவ்வொரு பாக்ஸில் இருக்கிற எல்லா திங்ஸையும் எடுத்து வச்சுக்க போகிறேன். ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுறது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய டாஸ்க்கு தான். அதுக்காக தனியாக ஒரு நாளே நம்மளுக்கு தேவைப்படும். அதனால் ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த மாதிரி ஃப்ரிட்ஜை நான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்குவேன். நீங்கள் எப்படி க்ளீன் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரிட்ஜை டீப் க்ளீன் பண்ணும்போது தான் தெரியும் நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே எத்தனை பொருள்லாம் வச்சுருக்கோம், அதெல்லாம் யூஸ் பண்ணுறோமா இல்லையா. அதே மாதிரி குழம்பெல்லாம் வச்சுட்டோம் அப்படின்னா 2-3 நாளுக்குள்ளே மறந்துடுவோம். ஃப்ரிட்ஜுக்குள்ளே என்ன இருக்குதுன்னே மறந்துடுவோம். இந்த மாதிரி அடிக்கடி க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதெல்லாம் நான் வந்து ரெக்டிஃபை பண்ணியிருக்கேன். அதனால தான் நான் வந்து நம்ம சேனலில் வந்து நம்மளுடைய வியூவர்ஸ்க்காக நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த க்ளீனிங் மோட்டிவேஷன் பார்த்திங்கன்னா பிகினர்ஸ்க்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் சரி ஷேர் பண்ணலான்ட்டு ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு நம்ம நினைக்கும் போதே பார்த்திங்கன்னா நம்ம வந்து டே வந்து தள்ளி போட்டுக்கிட்டே போவோம். நாளைக்கு பண்ணலான்னு சொல்லி சோம்பேறித்தனமாக ஆயிடுவோம். அதனால் ஒன் டே இதுக்காகவே ஒரு நாள் நம்ம ஒதுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். ஈஸியாக க்ளீன் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டைம் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். ஃப்ரிட்ஜை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி அதே நம்ம வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கும்போது நம்மளுக்கு இந்த க்ளீனிங் ஒர்க் வந்து ரொம்ப சுலபமாக முடிஞ்சிடும். ஃப்ரிட்ஜில் இருக்கிற எல்லா திங்ஸும் நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு லைட்டாக ஃபஸ்ட்டு அந்த டஸ்ட்டெல்லாம் எடுக்கிறதுக்காக லைட்டாக ஈர துணியில் தொடச்சிட்டோம்னா அந்த டஸ்ட்டெல்லாம் வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ஏதாவது லிக்விட் வச்சு தொடச்சிட்டோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜ் பார்த்திங்கன்னா நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். ஃபஸ்ட்டு ரஃப்பாக வந்து தொடச்சிக்கலாம். அதில் இருக்கிற டஸ்ட்லாம் ஒரு ஈர துணியில் ஃபஸ்ட்டு தொடச்சி எடுத்துடலாம். இந்த டஸ்ட்டெல்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம ஒரு லிக்விட் வச்சு தொடச்சிட்டோம் அப்படின்னா உள்ளே நல்லா பளிச்சுன்னு ஆகிடும்.
உள்ளே இருக்கிற அந்த பாக்ஸஸ் எல்லாம் எடுத்து நான் வந்து சோப் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அது ஃபேன் காற்றுலாம் காஞ்சிட்ருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாம். க்ளீன் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா விம் ஜெல் ஒரு ட்ராப் தான் விட்டுருக்கு. ஒரு ட்ராப் விட்டு நல்லா தண்ணி கலந்து இந்த மாதிரி ஒரு வெட் கிளாத்தால் நல்லா தொடச்சி விட்டுக்கலாம். நம்ம துடைக்கும் போது ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணியெல்லாம் துடைக்க தேவையில்லை. ஆல்ரெடி நம்ம அந்த விம் ஜெல்லில் துடைக்கும் போதே அந்த அழுக்கெல்லாம் நல்லா வந்துடும். அதனால் லைட்டாக அந்த மாதிரி தொடச்சி விட்டாவே போதும். இப்போ பாருங்கள், விம் ஜெல் யூஸ் பண்ணி நம்ம எல்லாம் துடைச்சி வச்சு நல்லா பளிச்சுன்னு வந்துருச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம நல்ல தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த கிளாத்தை அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு தொடச்சி விட்டுறலாம். அப்படி துடைக்கும் போது 2 டைம் நம்ம துடைக்க விடுற மாதிரி இருக்கும். அதனால் நல்லா க்ளீன் ஆகிடும். எந்த ஒரு ஸ்மெல்லும் இல்லாமல் இருக்கும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே. இதே மாதிரி சைடு டோரும் நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு அதில் இருக்கிற டஸ்ட்டெல்லாம் ஈரத்துணியால் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு நல்ல வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எல்லா பார்ட்ஸும் வந்து நல்லா தொடச்சி விட்டுடலாம். அப்படி துடைக்கும் போது பார்த்திங்கன்னா சைடு டோரும் பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக க்ளீன் ஆகிடும். இதேமாதிரி ஃப்ரண்ட் டோரும் தொடச்சி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளார. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே ஐஸ் பாக்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு அதே மாதிரி ஒரு வெட் கிளாத்தில் மேலே இருக்கிற அந்த டஸ்ட்டெல்லாம் எடுத்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து நல்ல தண்ணியில் நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் எகைன் ஒரு டைம் தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா க்ளீன் ஆகிடும். இப்படி ஃப்ரிட்ஜை வந்து நம்ம டீப் க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப வேலை ஈஸியாக இருக்கும் நெக்ஸ்ட் டைம் க்ளீன் பண்ணுறதுக்கு. இப்போ வாட்டரில் அந்த துணியை வாஷ் பண்ணிவிட்டு எகைன் ஒரு டைம் நல்லா க்ளீன் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா க்ளீன் ஆகிடுச்சு ஃப்ரீசர் பாக்ஸும். Gotta focus on yourself, on your faith, on your dreams, on your mind, on your health, yeah. You gotta work, never tell. ஃபஸ்ட்டு உள்ளே இருக்கிற அந்த பார்ட்ஸ்லாம் நம்ம க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா வெளியில் நம்ம க்ளீன் பண்ணக்குள்ளே உள்ளே எல்லாம் ஓரளவுக்கு நல்லா ட்ரை ஆகிடும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரிட்ஜுக்கு மேலே சைடில் 2 பக்கம் இருக்கிற சைடு எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிடலாம். அதே மாதிரி பின்னாடி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த டீஃப்ராஸ்ட் ஆகி வர அந்த தண்ணி வந்து ஒரு பாக்ஸில் ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் வந்து ஸ்டோர் ஆகும். அதையும் நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாம் கையோட. நம்ம இப்போ டீஃப்ராஸ்ட் பண்ணிவிட்டு தான் நம்ம க்ளீன் பண்ணுறோம். அதனால் அந்த ஐஸ் எல்லாம் உருகி மெல்ட்டாகி அந்த பாக்ஸில் போயிட்டு அந்த தண்ணி வந்து சேவ் ஆகும். அதையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடலாம். மெயின் ஸ்விட்சை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் க்ளீனிங் ஒர்க் வந்து பண்ணலாம். இப்போ ஃப்ரிட்ஜ் எல்லா சைடும் வந்து க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் இல்லைன்னா ஒரு 20 நிமிஷம் நல்லா ட்ரை பண்ண விட்டுறலாம். நல்லா காஞ்ச பிறகு நம்ம கழுவி வச்சுருக்கிற பாக்ஸஸ் எல்லாம் அதுவும் நல்லா காஞ்சிடணும். நல்லா காஞ்ச பிறகு ஒரு துணியெல்லாம் நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து செட் பண்ணிக்கலாம். நான் வச்சுருக்கிற ஃப்ரிட்ஜு பார்த்திங்கன்னா கோத்ரேஜ் கம்பெனி ஃபஸ்ட்டு வந்த மாடல். இன்னும் எனக்கு நல்லா லைஃப் கொடுக்குது. வாங்கி பார்த்திங்கன்னா ஒரு 7-8 இயர்ஸ் ஆக போகுது. நல்லா ஒர்க் ஆகிட்டு தான் இருக்குது. இப்போ வர ஃப்ரிட்ஜெல்லாம் பார்த்திங்கன்னா டீஃப்ராஸ்ட் பண்ண தேவையில்லை. அதே ஆட்டோமேட்டிக்காக வந்து அதை டீஃப்ராஸ்ட் பண்ணிக்கும் அந்த மிஷின். இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஓல்டு மாடல்லாம் பார்த்திங்கன்னா டீஃப்ராஸ்ட் பண்ணி விடணும். ரொம்ப ஐஸ் ஆகிடுச்சு அப்படின்னா டீஃப்ராஸ்ட் பண்ணி விட்டால் தான் அந்த ஐஸெல்லாம் மெல்ட் ஆகும். மெல்ட்டாகி அந்த தண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா பின்னாடி அந்த மோட்டர் பக்கத்தில் ஒரு பாக்ஸில் போய் கண்டெய்னரில் வந்து ஸ்டோர் ஆகிக்கும். அதையும் அப்பப்போ க்ளீன் பண்ணி வச்சிடணும். இல்லைன்னா அதில் வந்து அந்த கொசுவோடைய அந்த குட்டி குட்டி பூச்சி அந்த மாதிரியெல்லாம் வந்துடும். அதனால் அதையும் க்ளீன் பண்ணிக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா சைடு டோரெல்லாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு நான் எடுத்து வச்சுட்டேன் எல்லா திங்ஸும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே இன்சைடு ஃப்ரிட்ஜுக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த கிளாஸ்லாம் நல்லா தொடச்சிட்டு ட்ரை பண்ணிவிட்டு எல்லா திங்ஸும் எடுத்து வச்சுக்க போகிறேன். இந்த ஃப்ரிட்ஜுக்கு பார்த்திங்கன்னா 3 கிளாஸஸ் கொடுத்துருந்தாங்க. 3 ஸ்லைடு கிளாஸ் நான் வந்து 2 தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். மாவு வந்து நான் வந்து ஒரு செம்படத்தில் வைக்கிறனால ஹைட் எனக்கு வந்து இது ஒரு ஸ்லைடு எடுத்து தான் எனக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் ஒரு ஸ்லைடு எடுத்து வச்சுட்டேன். இப்போ 2 ஸ்லைடு தான் வந்து நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதே எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது. இந்த ஃப்ரிட்ஜுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஹோல்ஸ் வச்சு ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பேட் ஆர்டர் வந்து ரிமூவ் பண்ணிடும் ஃப்ரிட்ஜிலேருந்து ஆட்டோமேட்டிக்காக. அதுக்காக அது கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ஹோல்ஸ் பாக்ஸ்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்திங்கன்னா வாட்டர் பாக்ஸில் நம்ம வாங்கும்போது உள்ளே ஒரு சின்ன பேக்கெட் மாதிரி போட்டு கொடுத்துருப்பாங்களே. கார்ஃபனா என்னன்னு எனக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் இருக்கும். அது வந்து அந்த பேட் ஆர்டரெல்லாம் வந்துட்டு எடுத்துக்கும். அதுக்கு கூடவே பார்த்திங்கன்னா நாமளும் வந்து ஒரு சின்ன ஒரு பவுலில் வந்து சோடா உப்பு போட்டு வச்சிடணும். சோடா உப்பு போட்டு ஒரு கார்னரில் வச்சிட்டோம் அப்படின்னா அதில் இருக்கிற ஃப்ரிட்ஜில் வர எல்லா ஸ்மெல்லும் எடுத்துரும். அதுக்காக அதையும் வச்சிடலாம். இப்போ நம்மளுக்கு நீட்டாக ஃப்ரிட்ஜ் வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.